டு சேனல். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன பற்றி பேச போகிறேன்னா பல்சர் 200 சரியா. ஸோ இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க 11,24,950 ரூபா டோட்டல் ப்ரைஸ் வந்து வருது. ஸோ இது வந்து டவுன் பேமெண்ட் வந்து எவ்வளோ போகலாம், ஸோ குறைஞ்ச டவுன் பேமெண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம வந்து வேலை செய்யணும்னு கேட்டுக்கலாம். ஓகே, ஸோ நாங்கள் இந்த பைசிக்கல் இப்படியே காட்டிக்கிட்டு டீட்டெயிலாக வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் இப்போ எனக்கு இருந்து. ஓகே, సో ఓకే మళ్ళీ మీకు సామాన్య ప్రైస్ డీటెయిల్ కూడా කියන්නකෝ. డౌన్ పేమెంట్ එක්ක කරනවා. මේ බයික් එක 11,24,950 වෙනවා. 11,24,950. ඕකේ. බයිසිකල් එක ගන්නවා නම් සාමාන්‍ය දැන් මේ අඩුම ඩවුන් පේමන්ට් එකක් කියලා එකක් තියෙන්නේ. මෙච්චරක් ගෙවසන් ලක්ෂ 2 3 4 කියලා තියෙනවානේ. දැන් මේ බයිසිකලේ වටිනාකම ලක්ෂ 11 ගාණක් නේ. එතකොට අඩුම කීයක්ද? අඩුම අපේ 4,000 டவுன் பேமெண்ட் එක කරගන්න පුළුවන්. ලක්ෂ 4ක්. ஓகே மக்களே, ஸோ கேட்டிங்கன்னா 4 லட்ச ரூபா வந்து குறைஞ்ச டவுன் பேமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ கேட்பேன் எத்தனை வருஷத்துக்கு வந்து போடலாம்னு சொல்லி. ஓகே மல்லி, இப்போ தானே வேணாம் அவருக்கு கீழே சாமான் எப்படி தாங்க අවුරුදු 5ක් දක්වා දෙන්න පුළුවන්. අවුරුදු 5ක් දක්වා දෙන්න පුළුවන්. අවුරුදු 5ක් දක්වා. ஓகே மக்களே, ஸோ இது வந்து அப்படி போடுறேன்னா 5 வருஷத்துக்கு வந்து நமக்கு வந்து போடலாமா. ஓகே, 5 வருஷத்துக்கு மேலே போடலாம். இது අඩුව වුණා පොරිමේ දාගන්න පුළුවන්. අවුරුදු 2 3 4 5 ඕන කාලයකට ගන්න. මේ දානකොට சாமானிய මාසික වාර්ගය පොඩ්ඩක් වෙනස් වෙනවා. ஓகே மக்களே, ஸோ அப்படி நம்ம 5 வருஷத்துக்கு போட்டோம்னா அந்த நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறதுல மாதம் அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வராமல் சின்ன அமௌண்ட்டுன்னு வரும். ஸோ 1 இயர் 2 இயர் அப்படி போட்டிங்கன்னா அந்த மந்த்லி நீங்கள் கட்டுற அமௌண்ட் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். ஓகே, ஸோ இதில் வந்து ஃபுல் டீட்டெயில். இப்போ பைசிக்கல் பாரு, நம்ம இதில் வந்து இப்போ என்ஜின் கெப்பாசிட்டி, மற்றபடி இந்த லைட்ஸ், இதில் வந்து பிரேக் சிஸ்டம் என்ன புதுசாக வந்துருக்கு, இது எல்லாமே வந்து ஓகே மக்களே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பைசிக்கல் வந்து இந்த 200 இருக்கு பல்சர் 200 என்ஜினை பற்றி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஓகே மல்லி මට පොඩ්ඩක් කියන්න මේ බයිසිකල් එන්ජින් එක කියන්නේ. මේ එන්ජින් එක එන්නේ 199.5 cc සිංගල් සිලින්ඩර් ලික්විඩ් කූල් එන්ජින් එකක්. ඕකේ. එතකොට මේක 4 valve මේකේ ගියර් බොක්ස් එක 6 ස්පීඩ් ගියර් බොක්ස් එකක් එන්නේ. ඕකේ. එතකොට මේකේ ටෝක් එක නිව්ටන් මීටර් 18.74ක ටෝක් එකක් තියෙනවා RPM 8000ක. ඕකේ. ඒ වගේ ස්පෙක්ස් ටිකක් තමයි මේ එන්ජින් එකේ එන්නේ. ஓகே, ஸோ மக்களே கேட்டிருப்பீங்க. இதில் ஃபுல் டீட்டெயில் வந்து நான் வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட்டாகவும் தந்துடுறேன். ஓகே, ஸோ உங்களுக்கு பார்த்துருக்கீங்க. இல்லாட்டா சைடில் ஸ்க்ரீனில் வந்து ஒரு லீஃப்லெட் ஒன்ற சைடை வந்து போட்டுடுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் பிரேக் சிஸ்டம் அண்ட் சஸ்பென்ஷனை பற்றி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ மல்லிக்கு அந்த மாதிரி மேக்கு சஸ்பென்ஷன் அண்ட் பிரேக் சிஸ்டம் கேட்கணும். මේකේ බ්‍රේක් සිස්ටම් එක ඩුවල් ABS බ්‍රේක් සිස්ටම් එකක් එන්නේ. ஓகே, ஸோ මේකේ ඩුවල් ABS பிரேக் சிஸ்டம் තියෙනවානේ. ඕකේ. මේකේ ෆ්‍රන්ට් ඩිස්ක් එක එනවා මිලිමීටර් 300ක ඩිස්ක් එකක්. එතකොට බෑක් සයිඩ් රියර් සයිඩ් එකේ එනවා මිලිමීටර් 230ක ඩිස්ක් එකක්. Okay. ඒ කියන්නේ මේක දෙකම ඩුවල් ABS බ්‍රේක් සිස්ටම් එකක් යන්නේ. එතකොට මැනුවල් අපිට බ්‍රේක් සිස්ටම් එක වෙනස් කරගන්න පුළුවන් ඔප්ෂන් එකක් තියෙනවා. ඔය විදිහට තමයි මේකේ බ්‍රේක් සිස්ටම් එක හදලා ගහලා තියෙන්නේ මේ බයික් එකේ. ஓகே தம்பி கொஞ்சம் என்னை காட்டுங்க மக்களுக்கு. நம்ம மக்கள் இதில் வந்து மெனுவில் வந்து பிரேக் சிஸ்டத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய சிஸ்டம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்குது. மல்லி මට පොට ඩීටේල් කියන්නකෝ. අර මැනුවල් බ්‍රේක් සිස්ටම් එක ඇඩ්ජස්ට් කරන්න පුළුවන් කියලා මේක. මැනුවල් මාරු කර ගන්න පුළුවන් මෙන්න මේ ඔප්ෂන් එකේ. මේ බටන් එක. සෝ මූඩ් කියන බටන් එකක් තියෙනවානේ ඒකේ. කියන බටන් එක බ්‍රේක් සිස්ටම් වලින් තමයි වෙනස් කරන්නේ. ஓகே மக்கள், இந்த மூட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வந்து உங்களுக்கு பிரேக் சிஸ்டத்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். එහෙම சேஞ்ச் කරනවා නම් මොන වගේ සිස්ටම් එකක්ද? මේකේ ප්‍රධාන වශයෙන් ඉන්නේ අපි පාරක පිට රයිඩ් කරද්දී මේකේ බ්‍රේක් සිස්ටම් එක පාරට වෙනස් වෙනවා. ඔයා හිතන්නවා මේන් රෝඩ් එක බයික් එකේ වදින්න තියෙන බ්‍රේක් සිස්ටම් එක නෙමෙයි අපිට ඕන වෙන්නේ ඕෆ් රෝඩ් එක. ஓகே. ඒ සිස්ටම් එක අපිට ඕෆ් රෝඩ්, රේල්, රෝඩ් කියන ඔප්ෂන් තුනක් හම්බ වෙනවා මේ බ්‍රේක් සිස්ටම් එකේ. ஓகே, ஸோ மக்கள் இப்படி தான். இப்போ இதில் வந்து இந்த மூட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பிரேக் சிஸ்டத்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ ஆஃப் ரோட் போகும்னா அந்த நேரத்துக்கு வந்து ஒரு பிரேக் சிஸ்டமும், ஸோ வலுகிற தன்மை இருக்குல்ல மழை டைமில், ஸோ அந்த நேரத்துக்கு ஒரு பிரேக் சிஸ்டமும், ஸோ ரெகுலர் நம்ம வந்து காப்பாட்டில் A9ல் போகும்போது அப்படி ஒரு பிரேக் சிஸ்டம் வந்து சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் டீட்டெயில் ஃபுல்லாக தேவை நீங்கள் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு அதுக்கு செப்பரேட்டாக வீடியோ பண்ணி போடுறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்களா மக்களே, ஸோ இதுதான் இதில் வந்து உங்களுக்கு மூட் இங்கே கொடுத்துருக்காங்க. மூட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே மூடை நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது எனக்கு அதை வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள் எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னா அந்த இப்போ நீங்கள் ஒரு ட்ரிப் ஒன்று போகிறீங்க வச்சுக்கோங்க, அந்த ட்ரிப் வந்து எத்தனை கிலோமீட்டர்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு ஒடோ வந்து எனக்கு இருக்குது 4 கிலோமீட்டர் இப்போ காட்டுது. சரியா, அப்படி வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுங்க. இப்போ இருக்க பெட்ரோலுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து எனக்கு இருக்குது. இது வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணி ஆப்பில் வந்து எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு இந்த டிஸ்பிளே வச்சு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு 2 ஸ்விட்ச் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு நான் மூட் 1 வந்து சொல்லி கொடுத்தேன். இதில் வந்து என்ன பார்க்கலாம், அந்த
எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம், எவ்வளோ ஓடி இருக்குது, இந்த ட்ரிப் வந்து எவ்வளோ ஓடலாம் அப்படின்னு டீட்டெயில் இதில் பார்க்கலாம். இது வந்து எனக்கு எஸ்ன்னு இருக்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது இதில். ஸோ இது வந்து சர்வீஸ் சென்டரில் யூஸ் பண்ணக்கூடியது. இதில் வந்து யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து இதில் என்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்ற ஃபுல்லாக வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துக்குருவாங்க. ஸோ அதுக்கான இது எனக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜின் லைட் வந்துடும், எனக்கு ஏபிஎஸ் லைட் வந்துடும். ஸோ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நியூட்ரல், இது சிக்னல் மாதிரி. மற்றபடி எனக்கு கிலோமீட்டர் ஓடி ரன் ஆகும்போது அந்த ஸ்பீடை காட்டும் எனக்கு. சரி, எனக்கு இங்கே ஓடி கிலோமீட்டர் காட்டுது, எனக்கு அந்த நீங்கள் ட்ரிப்பில் உள்ளது காட்டுது, பெட்ரோல் எம்டியா அப்படின்றது வந்து ஃபியூல் வந்து எனக்கு காட்டிடும். ஓகே, ஸோ இதுதான் டிஸ்பிளேல உள்ள முக்கியமான விஷயங்கள். மற்றபடி டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ, ஒரு लीटरకి එතන කිලෝමීටර ඕඩුම අපිට ඩීටේල් වන්ද නම කේට දෙන්න කලින්. ओके माली सो මෙතන මේ ටැංක් එකක් තියෙනවා. මේ ටැංක් එකේ ඇවිල්ලා කැපැසිටි කොහොමද කිලෝමීටර කීයක් දුවන්න පුළුවන්ද ලීටර එකේ? මේකේ ෆුල් කැපැසිටි එක ලිටර් 12ක ටැංක් එකක් තමයි මේකට හම්බෙලා තියෙන්නේ. ඕකේ. එතකොට මේකේ මයිලේජ් එක අපි ගත්තොත් මේක එන්නේ ඉන්ජෙක්ටර් මොඩල් එකට. ඕකේ. ඒකට ඉන්ජෙක්ටර් එකේ පර්ෆෝමන්ස් එක වැඩි. සාමාන්‍යයෙන් අපි මේකේ බලාපොරොත්තු වෙනවා 1 ලීටර් එකකට කිලෝමීටර් 45කට. 45 ஓகே. ஸோ மக்களே இந்த டேங்க் வந்து 12 லிட்டர் உள்ள டேங்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து 45 கிலோமீட்டர் வந்து ஓடலாம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நீங்கள் ஓடுற ஸ்பீடை பொறுத்த அளவில் கொஞ்சம் அப்படி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மற்றபடி 40 கிலோமீட்டர் வந்து கட்டாயம் ஓடிக்கலாம். 12 லிட்டர் வந்து இந்த டேங்க் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணா இருக்கும். ஓகே. ஸோ மற்றபடி அப்படியே பின்னுக்கு போனோம்னா தம்பி பின்னு கொஞ்சம் காட்டு. பின்னுக்கு டெயில் லைட்லாம் இப்படி தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்துங்க அப்படியே. ஓகே. ஓகே மக்களே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பைசிக்கல் வந்து ஒன் பண்ணி பார்ப்போம். இதில் சவுண்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு. ஸோ பீட் வந்து போட்டாமல் நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணும்போது எப்படி சவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதை அப்படியே காட்டிட்டு இந்த வீடியோ நான் உங்களுக்கு முடிச்சுக்கிறேன். டீட்டெயில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகும் உங்களுக்கு இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாக டீட்டெயில் ஒன்று போட்டு வச்சிருக்கேன். ஓகே, ஒரு பிடிஎஃப் வேணும், அது பிடிஎஃப் ஒன்று மாதிரி வந்து போட்டு வச்சிருக்கேன். இதை பற்றி நீங்கள் இன்னும் ஏதாவது புதுசாக தெரிஞ்சுக்கணும், இன்னும் முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுடுறோம். ஸோ அடுத்த வீடியோ நம்ம வந்து KTM வீடியோ எடுத்து போட போகிறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் போட்டு வச்சுக்கோங்க. நான் அப்புறம் அந்த வீடியோ உங்களுக்கு 2 டேஸில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே. ஸோ தம்பி ஸ்விட்ச் ஆன் பண்ணி காட்டுறேன்.